5th பிளேஸ்ல மெவே டைப் சி கேபிள் பத்தி பார்க்க போறோம். 6 feet டைப் சி ஹை குவாலிட்டி கேபிள் மாடலா வருது. ஹாலி டஃப் புல்லட் ப்ரூஃப் மெட்டீரியலால் பண்ணிருக்காங்க. IF certified chip compatible all Android device சொல்லிருக்காங்க. 10.5 mm அலுமினியம் கேசிங்கால இந்த ஒரு மாடல் வருது. Amazonல இந்த ப்ராடக்ட்டோட பிரைஸ் 399 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 2238 verified reviews இருக்கு. 4th பிளேஸ்ல வயோனா டைப் சி கேபிள் பத்தி பார்க்க போறோம். நைலான் பிரைடட் 2.8 amp ஃபாஸ்ட் சார்ஜர் மாடலா வருது. டேட்டா சிங்க் 480 mbps வரைக்கும் வரும். ரெசிஸ்டன்ட் ஹீட், கரோஷன் அண்ட் ஏஜிங் இந்த மாதிரியான சில விஷயங்களோட வரும். USB டைப் சி கேபிள் அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் போனுக்காக இதை கொண்டு வந்திருக்காங்க. Amazonல இந்த ப்ராடக்ட்டோட பிரைஸ் 325 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 30,907 verified reviews இருக்கு. 3rd பிளேஸ்ல MI ல இருந்து வரக்கூடிய டைப் சி கேபிள் பத்தி பார்க்க போறோம். 1 மீட்டர் லாங் டைப் சி USB கேபிள் மாடலா வருது. ஸ்டர்டி அண்ட் டியூரபிள் அப் டு 3 amps அவுட்புட் வரும். ரெசிஸ்ட் எவ்ரிடே வியர் அண்ட் டியர் அப்படிங்கறத மென்ஷன் அவுட் பண்ணிருக்காங்க. 6 மந்த்க்கான வாரண்டி ஃப்ரம் தி டேட் ஆஃப் பர்ச்சேஸ்ல இருந்து வரும். Amazonல இந்த ப்ராடக்ட்டோட பிரைஸ் 199 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 6465 verified reviews இருக்கு. 2nd பிளேஸ்ல போட் டைப் சி கேபிள் பத்தி பார்க்க போறோம். டேட்டா டிரான்ஸ்மிஷன் ரேபிட் சிங்க் at 480 mbps வரைக்கும் வரும். சப்போர்ட்ஸ் 3 amp ஃபாஸ்ட் சார்ஜிங். யூனிவர்சல் கம்பேட்டபிலிட்டி வித் ஸ்மார்ட் போன். 2 இயர்ஸ்க்கான வாரண்டி ஃப்ரம் தி டேட் ஆஃப் பர்ச்சேஸ்ல இருந்து வரும். Amazonல இந்த ப்ராடக்ட்டோட பிரைஸ் 299 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 14,250 verified reviews இருக்கு. 1st பிளேஸ்ல Amazon Basics ல இருந்து வரக்கூடிய டைப் சி கேபிள் பத்தி பார்க்க போறோம். USB டைப் சி to USB A 2.0 மேல் கேபிள் மாடலா வரும். MacBook, Chromebook, Pixel, Galaxy Note 7 இந்த மாதிரி C சப்போர்ட் இருக்கக்கூடிய எல்லா டிவைஸ்லயும் யூஸ் பண்ணிக்கலாம். up to 480 mbps டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஸ்பீட் கிடைக்கும். பவர் அவுட்புட் பாத்தீங்கன்னா up to 5 watts 3 amp வரைக்கும் வரும். Amazonல இந்த ப்ராடக்ட்டோட பிரைஸ் 359 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 20,906 verified reviews இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த டைப் சி கேபிள் மாடல் எடுத்து Flipkart and Amazonல தாராளமா செக் பண்ணி இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன்லயும் அண்ட் ஃபர்ஸ்ட் கமலி பின் பண்ற வேணும் அப்படின்னு ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. பட் Amazonல இருக்க சேம் பிராண்ட் சேம் ப்ராடக்ட் Flipkartல சிலது இருக்காது. சோ அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் ப்ராடக்ட்டான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். வேணும் அப்படின்னா அதையும் ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல சூப்பரான ப்ராடக்ட் வீடியோ சந்திக்கிறேன். Until signing off, Vijay Baba, see you, have a nice day.